and welcome back to Pauline blog. இன்னைக்கு ஒரு சூப்பரான ரிவ்யூ பார்க்க போறோம். இது எல்லார் வீட்லயும் இருக்க வேண்டிய பொருள். நான் Amazonல ஆர்டர் பண்ணேன். வாங்க இத பிரிச்சிட்டு இதுல என்ன இருக்குன்றத பார்க்கலாம். ரிவ்யூக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்களை நீங்க உடனுக்குடன் பார்க்க முடியும். சூப்பரான ஒரு அலாரம் என்னன்றதை காமிக்கிறோம் உங்களுக்கு ஃபுல்லா. ஆப்டிக்கலி கண்ட்ரோல்டு லிக்விட் கிறிஸ்டல் டிவைஸ் அலாரம் கிளாக். இது எப்படி இருக்குன்னு பார்க்கணும், எனக்கு ஒன்றும் ஆசையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்சிடி டிஜிட்டல் கிளாக்னு போட்டிருக்கு. மேட் இன் சைனா ப்ராடக்ட் இது. வாங்க பார்த்துடலாம் உள்ளே போய். வாவ், தேங்க்யூ ஃபார் பர்ச்சேஸ் ஃப்ரம் அஸ் 10 to 100 ஜிபே பேடிஎம் போட்டிருக்கு. சரி, என்னன்னு பார்க்கலாம். அது அங்கே ஃபஸ்ட்டு அலாரத்தை பார்த்துடலாம். நல்ல பாக்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது. மேலே வந்து ஸ்னூஸ் லைட்டுன்னு போட்டிருக்கு. இது லைட் எரியும் போல். முன்னாடி இதே போல் ஆர்பெட் குவார்ட்ஸ் அலாரம் தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதான் பிரியன் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாப்புல. இப்போ பாலினும் சீக்கிரம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எந்திரிக்கிறதால இந்த அலாரத்தை அவனுக்கு கொடுத்துட்டோம். ஸோ அவனுக்கு வந்து ஒரு நல்ல டிஜிட்டல் அலாரம் ஒன்று வாங்கியிருக்கோம். இது பாருங்கள், இதில் கூட லைட்லாம் எரியுது, நல்லாயிருக்கு. என்கிட்ட கொஞ்சம் பேட்டரிஸ் இருக்குது, போட்டு பார்க்கலாம். இது போட்டு பார்த்தோன்னே தான் தெரியும் இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்றது. ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா அலாரம் டைம் செட் பண்ணுறது இங்கே இருக்குது. டேட் செட் பண்ணுறது, டைம் செட் பண்ணுறது, அலாரத்தோடைய டைம் செட் பண்ணுறது, இதெல்லாம் இருக்குது. இது வந்து இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா அலாரம் ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறது அது மட்டும்தான் இதில். இந்த சென்சார் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ஆன் ஆஃப், இந்த ரூமில் இருக்க டெம்பரேச்சர் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஆனில் வச்சா தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு இது. மினிட்ஸ், இது வந்து இந்த டிஜிட்டலோடையதுக்கு மினிட்ஸு, டேட்டு, ஹாரு, எந்த மந்த்து, இயர் அந்த மாதிரி இது பண்ணிக்கிறதுக்கு. இதுக்கு 3 பேட்டரி போட வேண்டியிருக்கு. இதில் போட்டாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு சென்சார் உள்ள ஒரு அலாரம், இது டிஜிட்டல் அலாரம் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டைம் வந்து டிஜிட்டல் இந்த மாதிரி காமிக்கும். 12 o'clock 12:00 ஏஎம்மா பிஎம்மா, அலாரம் எத்தனை மணிக்கு வைக்கணுங்கிறது, மந்த்து, டேட்டு, டெம்பரேச்சரு இதெல்லாம் காமிக்கும். சின்ன மேனுவல் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் செட்டிங், இதை எப்படி செட் பண்ணணுன்றது இன்ஸ்ட்ரக்ஷனும் இருக்குது. டைம் செட்டிங், அலார்ம் செட்டிங், அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அலாரம் ஸ்விட்ச், ஸ்டேட் செட்டிங், லைட் சென்சிங், கண்ட்ரோல் ஃபங்க்ஷன் பற்றியும் கொடுத்துருக்காங்க. தென் மெயின்டெனன்ஸ் அண்ட் ஸ்டோரேஜ் பற்றியும் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம வந்து இதுக்கு பேட்ரி வந்து ஒரிஜினல் பேட்டரியை தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீப் அலாரம் கிளாக் க்ளீன் அண்ட் ட்ரை டு அவாய்ட் எனி ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சின்னதாக ஹேண்டியாக இருக்குது. நம்ம வாலில் தான் இந்த மாதிரி தொங்க விடுறதெல்லாம் எங்கள் வீட்டில் வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஹேண்டியாக இல்லை. ஸோ இது ரொம்ப நல்லா இருக்குது. இந்த அப்பியரன்ஸும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வாங்க எப்படி வந்து அலாரம் சவுண்ட் கொடுக்குதுன்றத பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து அலாரம் அடிக்க போது எப்படி ஒரு பலமான ஒரு சவுண்டாக வருதுங்கிறத பார்க்கலாம். ஏசி ஓடிட்டு இருக்கிறதால லோ டெம்பரேச்சரில் காமிக்கிது. நாங்கள் 27 தான் வச்சுருக்கோமே. ஸ்னூஸ் அண்ட் லைட்டுன்னு இருக்குது. ஸோ இது எப்படி ரியாக்ஷன் கொடுக்குதுன்னு பார்ப்போம். இப்போது முன்னாடி பீப் பீப்னு ஸ்லோவாக இருக்குது. அடுத்து பாருங்கள், இந்த பிபிபே வந்து 2 முறையாக அடிக்குது. நம்ம மெதுவாக கொஞ்சம் உருண்டு பரண்டு படுத்துட்டு அப்புறம் எந்திரிக்கிறதுக்கு நல்லா உஷாராக இருக்கும். அது மாத்திரம் இல்லை, இது நம்ம வெளியில் வச்சாலும் சரி இதனுடைய சவுண்டு நம்ம பெட்ரூம்குள்ளே இருந்து கேட்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது அதாவது முன்னாடி ஒரு சவுண்ட் கொடுக்குது, அப்புறம் 2 சவுண்டு, அப்படி சவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து எழுந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பெட்ரூம்லலாம் வந்து நீங்கள் ஃபோனை வச்சுட்டு அதில் அலாரம்லாம் செட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் அலாரமோ இல்லை சாதாரணமாக ஒரு அலாரமோ வாங்கி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் பெட்ரூமில் வச்சுக்கோங்க. அதுதான் நம்மளுக்கு சேஃபு. அந்த தூங்க போகிற நேரத்துலையாவது நம்ம வந்து ஃபோன் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு அதனோட ரேடியேஷன்லேருந்து அவாய்ட் பண்ணலாம். ஹாலில் வச்சுட்டு காலையில் ஏஞ்சி பார்த்துக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு அலாரம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் படிக்கிறவங்களுக்கு, காலேஜ் கோயர்ஸ்க்கு, அப்புறம் ஸ்கூல் கோயர்ஸ்க்கு, ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிற எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மார்னிங் வந்து சீக்கிரம் எழுந்து சமைச்சிட்டு போகிற, 2 வேலையும் பார்க்குற, ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருக்கிற, வேலைக்கும் போகிற ஒர்க்கிங் உமனுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாருக்கும் இது பயன்படுற நல்ல ஒரு பொருள்னு சொல்லலாம். ஸோ இதை ரிவ்யூ பண்ணுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த பொருளை எங்கள் வீட்டுக்கு நாங்கள் வாங்கிட்டோம். உங்கள் வீட்டுக்கு வாங்குறதா இருந்தால் இதனுடைய லிங்கை டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இன்னும் நிறைய மாடல்ஸும் இருக்குது, வேறு கம்பெனியும் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்க கூட வாங்கலாம். பட் நல்லா இருக்குது, இது குவாலிட்டியாக இருக்குது, நல்லா இருக்குன்றதால உங்களுக்கு நான் ரிவ்யூ பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை எங்கேருந்து வாங்கியிருக்கேன்னா ஆன்லைனில் தான் வாங்கினேன். ஏஞ்சல் இந்தியன் ஆர்ட் ஹரியானாலேருந்து வாங்கியிருக்கேன். என்னுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 385 ரூபா. இதில் இந்த 385 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் வந்து நம்ம ஜிபேயில் திரும்ப வாங்கிக்கலாம். அதாவது உங்களுக்கு 5 ஸ்டார் ரேட்டிங், இதை பற்றின இதை வந்து ரேட்டிங் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கொடுத்துருக்க நம்பருக்கு அவங்க வந்து நம்மளுக்கு 100 ரூபாய் வந்து ஜிபேயில் போட்டுடுறாங்க. ஸோ இந்த ஒரு ஆப்ஷன் நல்லா இருக்குது. நம்மளுடைய ஃபீட்பேக்காக தான் அவங்க வந்து இந்த இது கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அலாரத்துக்குள்ளே வரலாம். இந்த அலாரத்தில் வந்து சென்சார் ஒன்று இருக்குது, இந்த லைட் ஆன் ஆஃப். இப்போ நைட்டில் வந்து நம்மளுக்கு இது மாதிரி வேண்டாம் அப்படின்னா நம்ம இந்த சென்சார் வந்து ஆன் ஆஃபில் வச்சுக்கிட்டோம்னா வெறும் இது மட்டும் தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரிவ்யூ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதனுடைய லிங்கை வந்து டெஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. பிடிக்கலன்னா டிஸ்லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா, சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until bye from Wonder Pauline. Thank you for watching.